Hi guys, நீங்க front load washing machine யூஸ் பண்றீங்களா? கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ சூட்டபிளா இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது front load washing machine வாங்குனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 3 to 4 years க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பயங்கர வைப்ரேட் இருக்கும் அந்த ட்ரை ஆகுற டைம்ல. அந்த டைம்ல என்ன இவ்வளவு வைப்ரேட்டா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க இந்த ஆன்லைன்ல கிடைக்கிற ஆன்டி வைப்ரேஷன் பேட் அது வாங்கி நீங்க வந்து செட் பண்ணி வச்சிருப்பீங்க. அதாவது அது வெச்சிங்கனாலுமே அதுக்கு சொல்யூஷன் அது கிடையாது. ஆக்சுவலா அது எதனால அது வைப்ரேட் வருதுன்னா 3 to 4 years ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கீழ வாஷிங் மிஷின் சஸ்பென்ஷன் ராட் கொடுத்திருப்பாங்க. அந்த ராட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிரும். 80 to 90% பாத்தீங்கன்னா அது ஃபெயிலியர் ஆயிரும். சோ அதனால ரொம்ப வைப்ரேட் ஆக ஆரம்பிக்கும். நீங்க அதை மாத்தாம நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அடுத்து ட்ரம் வரைக்கும் மேஜர் கம்ப்ளைண்ட் வரதுக்கு ஆனா வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. சோ அதனால என்ன பண்றாங்க, இங்க சர்வீஸ் ஸ்டேஷன் லோக்கல்ல இருக்க சர்வீஸ் ஸ்டேஷன் உங்களுக்கு சர்வீஸ் பர்சன் யாராவது தெரிஞ்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து சர்வீஸ் பண்ணி நீங்க கிளியர் பண்ணிக்கங்க. இந்த பேட் வச்சு நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா மேலும் மேலும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரதா செய்யும். ஓகே, நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே, பாய்.